ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்! இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செஞ்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்டான சப்பாத்தி தாங்க சூடா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷா நம்ம செஞ்சிருக்கிறது வெஜிடபிள் குருமாங்க. எல்லா காயும் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான சப்பாத்தி, வெஜிடபிள் குருமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு மதியம் லஞ்ச் என்ன செஞ்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை கடையல் தாங்க செஞ்சிருக்கிறேன். மண் சட்டியில வச்சு கடைஞ்சு எடுத்துருக்கிறேங்க பருப்பு போட்டு. ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. சூடான சாதம் போட்டாச்சு. இன்னொரு பாக்ஸில் வந்து நம்ம கீரை மசியல் போட்டுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றி கொடுத்தோம்னா மதியம் சாப்பிட்றப்ப நல்லா இருக்குங்க. இந்த பாக்ஸில் முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் போட்ட சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேங்க. அது இதில் ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து பேக் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன பீஸ் கடலை மிட்டாய், பாதாம், 2 ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பத்தை வச்சுருக்கிறேங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு சாப்பிட்றது. ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்.